50% energy saving. 50% energy saving. Super no. So matta fans ella pathina 80 watts 90 watts varappo idoda same Crompton Evels Orient ellame ella company multi brand ellame irukkinga. Okay no. Idellame pedestal fan keela irukka pedestal fan paarenga irukkinga. Okay. So wall fans adu. Idella wall fans. Matte exhaust fans. Oh idella exhaust fan. Idella commercial use. Konja heavy varukku indha pannu heavy konja power ah irukum. Industrial use பண்றது மத்த light duty எல்லாமே வீட்டுக்கு யூஸ் பண்ற கிச்சன் ஓகே நான் எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல் எல்லாமே பேசிக் மாடலுங்க. வாரண்டி எவ்வளவு நாள்னா? வாரண்டி 2 years வாரண்டி. 2 years வாரண்டி. ஓகே நான் எந்த ப்ராப்ளம்னாலும் வீட்டுக்கே பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் Crompton. அவுரான்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு. அதுல 5 மாடல் இருக்கு. அவுரா ஆர்டினரி இருக்கு. அவுரா ஆன்டி டெஸ்ட். ஓகே டெஸ்ட் படாத மாடல் அது ஒன்னு இருக்கு. அவுரால 2D 3D அது மாதிரி ஒரு மாடல் வந்துருக்குங்க. இதான் ஆமா அதான் அந்த லுக்குக்கு ஏற்ற மாதிரி பேர் மாறும், டிசைன் மாறும், ரேட் மாறும், அந்த பிரைசிங் மாறும். ஓகேண்ணா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜூமாக்கா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்க ராதாகிருஷ்ணா அன்கோ அப்படின்னு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் A to Z எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் இன்றைக்கி பர்டிகுலராக என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபேன், அதாவது சீலிங் ஃபேன், அதுக்கப்புறம் பெடஸ்டன் ஃபேன், இந்த மாதிரி எல்லா ஃபேனும் பார்க்க போகிறோம். இதோட டீட்டெயில்ஸு என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனுக்கு ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க உள்ள போகலாம். வணக்கம், உங்கள் பேர் அப்படி நம்ம கடை பேர் சொல்லிடுங்க. வணக்கங்க, முருகன் பேசுகிறேன். கம்பெனி பேர் ராதாகிருஷ்ணா அன்கோ. கடை எத்தனை வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு? 75 வருஷமாக கடை. 75 வருஷமாக இருக்குது. சூப்பர்ண்ணா. கடை எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு? அவனேஷ் ரோட்டில் மேம்பாலத்துக்கு கீழே பக்கத்தில் வந்தோடனே ஓகேண்ணா. தண்டுமாரியம்மன் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட். தண்டுமாரியம்மன் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட். ஓகேண்ணா. கேஜி உப்படிப்பாளையம் இல்லையா, அந்த லொக்கேஷன். அப்படி தெரியலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துறேன், கால் பண்ணி கேட்டால் கரெக்டான அட்ரஸ் சொல்லுவாங்க. ஆமாம். ஓகேண்ணா. என்னென்ன ப்ராடக்ட்லாம் டீல் பண்ணுறீங்க? ஸோ நம்ம முக்கியமான ஐட்டம் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாமே பண்ணுறோம். எலக்ட்ரிக் ஐட்டம் A to Z எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் ஃபேன்ஸ் வந்து Crompton ஃபேன்ஸ், ஓரியன்ட் ஃபேன்ஸ், ஏவல்ஸ் ஃபேன்ஸ், ஆட்டம்பர்க், ப்ளஸ் ஆல்மனாட் ஃபேன்ஸ், இண்டஸ்ட்ரியல் ஃபேன்ஸ், இது எல்லாமே இருக்கு. இது இல்லாமல் வாட்டர் ஹீட்டரில் ரேக்கோல்ட் வாட்டர் ஹீட்டர் பண்ணுறோம். ஓகேண்ணா. இப்போ ஃபேன்லேயே பார்த்தீங்கன்னா புதுசாக ஃபியூச்சர்ஸோடு வந்திருக்குன்னு சொன்னீங்கல்ல? ஆமாங்க. அது பார்த்துலாங்களா? உதாரணத்துக்கு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஃபேன்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஓகேண்ணா. Cromptonல சைலண்ட் ப்ரோன்னு சொல்லி ஒரு மாடல் இருக்குது. இப்போ புதுசாக லான்ச் ஆகிருக்கு. ஆமாம், எனர்ஜி சைலண்ட் ப்ரோ. இது வந்து BLDCங்க. இதோட 50% எனர்ஜி சேவிங். இதில் முக்கியமான எனர்ஜி சேவிங். சூப்பர்ண்ணா. ஸோ மற்ற ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 80 வாட்ஸ் 90 வாட்ஸ் வரப்போ இதோட சேவிங் வந்து 35 to 40 வாட்ஸ் அந்த வரும். ஸோ பாதிக்கு 50% சேவிங். ஓகேண்ணா. சைலண்ட் ப்ரோனா சத்தமே கேட்காது. சைலண்ட் ப்ரோங்கிறது இன்னொன்று நாய்ஸ்லெஸ் சுத்தமாக நாய்ஸ் இருக்காது. ப்ளஸ் அது இல்லாமல் பவர் சேவிங் 5 வருஷம் கேரண்டி. 5 வருஷம் கேரண்டி. மற்றது எல்லாமே 2 years கேரண்டி. இதில் வந்து 5 வருஷம் கேரண்டி. வீட்டுக்கே போய் ஏதாவது ப்ராப்ளம்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆமாம், ஸ்பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கே டோல் ஃப்ரீ நம்பரில் கூப்பிட்டீங்கனாலோ இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் கூப்பிட்டீங்கனாலோ வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேண்ணா. இதோட மாடல்ஸ் இன்னும் டிஸ்பிளே பண்ணல, இப்போ புதுசாக இதில் வந்து மொத்தம் 3 மாடல் இருக்குங்க. ஓகேண்ணா. ஒன்று ஆர்டினரி பெயிண்டிங், இன்னொன்று ஆன்டி டஸ்ட், அதாவது டஸ்ட் படாதது. டஸ்ட் எவ்வளோ நாளானாலும் டஸ்ட் படாது. அதாவது டஸ்ட் வெளியிலேருந்து மோட்டாலும் அதில் பெயிண்டிங்கில் கீழே விழுந்துருமே தவிர ஒட்டாதுங்க. ஓகே. ஸோ அது ஒன்று. ப்ளஸ் வுட் ஃபினிஷ். ஓகே, அதுலேயே இருக்குது. இது வுட் ஃபினிஷ் சீலிங்கில் மட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா லுக்காக. இது இப்போ வாங்கிட்டு நல்லா அதிகமாக போயிட்டு மாடல் போயிட்டு இருக்கீங்க. ஓகே. ஸோ இதோட ரேஞ்ச் வந்து 6800 6500 ஆரம்பித்து 10500 இருக்குது. அந்த ரேஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்கன்னா ஸோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுனால. ஓகேண்ணா. இதுலேயே வேறு மாடலில் இருக்கா பின்னாடி? இதுலேயே BLDCங்கிற ரேஞ்சில், அதாவது 50% பவர் சேவிங்கில் 3000 ரூபாயிலேருந்து இருக்குங்க. 3000 ரூபாயிலேருந்து இருக்குது. ஓகேண்ணா. ஸோ பேசிக் மாடல் அதில் எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த 5 வருஷம் அவங்க கேரண்டி தராங்க அவங்க கம்பெனிக்காரங்க. அந்த 5 வருஷத்தில் உங்களோட பவர் சேவிங் EBயில் கட்ட வேண்டிய அமௌண்ட்டை நீங்கள் திரும்பி வாங்கிக்கலாம். எப்படின்னா, அதாவது எனர்ஜி சேவிங். ஸோ EBயோட பில் கட்டுற அமௌண்ட் கம்மியாயிடும். இந்த அமௌண்ட் அப்படியே டிடெக்ட் ஆகும். ஸோ அந்த ஃபேனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பி ரிட்டர்ன் வரும். ஓகே, அப்படி சொல்லுங்கள். நான் கூட என்னன்னா EB காஸ்ட் வாங்கி வர மாட்டாங்கல்ல. 3 மாடல் இருக்குங்க. டேபிள், பெடஸ்டல், வால். டேபிள் ஃபேன் இருக்கும். ஓகேண்ணா. Crompton, Evels, Orient எல்லா கம்பெனியும் மல்டி பிராண்ட் எல்லாமே இருக்குங்க. ஓகே. இது எல்லாமே பெடஸ்டல் ஃபேன், கீழே இருக்க பெடஸ்டல் ஃபேன் பாருங்க இருக்குங்க. ஓகே. ஸோ வால் ஃபேன்ஸ் இதெல்லாம் வால் ஃபேன்ஸ். இதெல்லாம் என்ன ரேஞ்சில் வரும்? மினிமம் 1850 ஆரம்பிக்கும். 3500 வித் ரிமோட்டோட சேர்ந்து இருக்குங்க. ரிமோட்டோட வர்றது இருக்குங்க. இதுலேயும் BLDC ஃபேன் அந்த வாட்ஸ் கம்மியானது 35 வாட்ஸ் இருக்கிறது. அது எந்த கம்பெனி? அது ஆட்டம்பர்க்னு சொல்லி ஒரு பிராண்டில் மட்டும் இருக்குது. ஸோ அது நான் கீழே வந்து காட்டுறேன். ஓகே. அடுத்து என்னென்ன பார்க்கணும்? ஆல்மனாடு. ஓகே. ஃபேன்ஸ் இண்டஸ்ட்ரி. கமர்ஷியல் யூஸ்க்கு. அதுக்கு யூஸ் பண்ணுறது ஏர் சப்ளைட் பெடஸ்டல் ஃபேன், மற்ற எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸ்.
ஓ இதெல்லாம் எக்ஸாஸ்ட் ஃபேன் இதெல்லாம் கமர்ஷியல் இது கொஞ்சம் ஹெவியாக வர்றதுக்கு இந்த பண்ணுவோம் பவராக இருக்கும் இண்டஸ்ட்ரியலுக்கு யூஸ் பண்ணுறது மற்ற லைட் டியூட்டி எல்லாமே வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கிச்சன் எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம் இது எல்லாமே நமக்கு இதில் கிடைக்கும் ஓகேண்ணா ப்ரைஸிங்கும் நல்ல ப்ரைஸிங் ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும் இது ஃபுல்லாக ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும் ஓகே ராதாகிருஷ்ணா அன்கோல ஹோல்சேல் மட்டும்தான் ஓகேண்ணா மேலெல்லாம் ஹையர் அண்ட் மாடல் பார்த்தாச்சு இப்போ பேசிக் எவ்வளோல இருந்து இருக்குண்ணா பேசிக் வந்து 1350 ஓரியன்ட் கிராம்ப்டன் எல்லாமே இருக்குது எல்லா பிராண்டும் ஓகேண்ணா பார்த்தலாங்களா மாடல் பாருங்கள் இந்த மாடல்ஸ் தான் இந்த மாடல் எல்லாமே பேசிக் மாடலுங்க வாரண்ட்டி எவ்வளோ நாள்ண்ணா வாரண்ட்டி 2 இயர்ஸ் வாரண்ட்டி ஓகேண்ணா எந்த ப்ராப்ளம்னாலும் வீட்டுக்கே பண்ணி கொடுப்பாங்க ஓகே இந்த மாடல்ஸ் இந்த டிசைன் இது எல்லாமே டெக்கரேட்டிவ் பார்த்தீங்கன்னா அதில் இருந்து ஒரு 300 rupees 400 rupees மேக்ஸிமம் 300-400 எச்சாகும் இதாகிட்டு வரும் இது எல்லாமே மற்ற மாடல்ஸ் இன்னும் நிறைய மாடல்ஸ் அழகான மாடல் எல்லாம் வந்திருக்கு இப்போ இதெல்லாம் கிராம்ப்டன் அவுரான்னு சொல்லி ஒரு மாடல் இருக்குது அதில் 5 மாடல் இருக்குது அவுரா ஆர்டினரி இருக்குது அவுரா ஆன்டி டெஸ்ட் டெஸ்ட் படாத மாடல் அது ஒன்று இருக்குது அவுராவில் 2D 3D அது மாதிரி ஒரு மாடல் வந்துருக்குங்க இதான் ஆமாம் அதான் அந்த லுக்குக்கு ஏற்ற மாதிரி பேர் மாறும் டிசைன் மாறும் ரேட் மாறும் ப்ரைஸிங் மாறும் ஓகேண்ணா பாருங்கள் ஒரு சாம்பிளுக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபேன்ஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள் அப்படியே லைனாக கிராம்ப்டன் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேலே ஃபேன் போயிட்டுருக்குன்னா அப்போ என்ன அர்த்தம் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு 1 லட்சத்துக்கு மேலே ஃபேன் போயிட்டு ஓகே சூப்பராக இருக்குது அடுத்த மாடல் காட்டிடுங்க அப்படியே இதில் ஓரியன்ட்டுங்க அதுக்கு ஈக்குவலான மாடல்ஸ் இருக்குது குவாலிட்டி நம்பர் 1 இது உங்களுக்கு குவாலிட்டி நம்பர் 1 ஓகேண்ணா ஸோ நல்லா எத்தனை வருஷம் வாரண்டி தராங்க அதே 2 இயர்ஸுங்க ஓகேண்ணா இதுலேயும் நம்ம மேலே பார்த்தா டேபிள் பெடல் வாலெல்லாம் மேலே இருக்குது பார்த்தீங்க இந்த கம்பெனிலே இருக்குது பார்த்தீங்க ஸோ இது எல்லாமே அந்த ஆட்டோபர்க் ஃபேன்ஸ் அதிகம் பார்த்துடலாமா பார்த்துலாம்ண்ணா இந்த மாடல் எல்லாமே ஆட்டோபர்க்குங்க இந்த மாடல் என்னன்னா எல்லாமே பிஎல்டிசி ஃபேன் ஆமாம் பிஎல்டிசி ஃபேனுங்கிறது அந்த வாட்ஸ் கம்மிங் 35 வாட்ஸ் வித் ரிமோட்டோட வரும் கரண்ட் பில் கம்மியாக வரும் அதாவது இது வந்து 35 வாட்ஸ் மேக்ஸிமம் 28 வாட்ஸ் 35 வாட்ஸ் கூட வரும் மற்ற பிராண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 80 வாட்ஸ் வரும் 80 வாட்ஸ் மாட்டலாம் ஸோ இது 70% சேவிங் 70% வரைக்கும் பவர் சேவிங் பண்ணலாம் ஸோ இது இப்போ நல்லா போயிட்டுருக்குங்க இந்த பிராண்டும் சூப்பராக போயிட்டு இது எவ்வளோண்ணா வருது இது 3500 இருக்குங்க 3500 இருக்குங்க ஓகே ஸோ இப்போ இது நல்லா போயிட்டுருக்குங்க இந்த மாடல் நல்லா போயிட்டுருக்கு ஓகே ஏன்னா கஸ்டமர் அந்த பவர் சேவிங் பார்க்குறாங்க நம்மகிட்ட இருக்கிறது சூப்பர் ஃபேன்லேயும் நம்மகிட்ட இருக்கிறது பிஎல்டிசி ஃபேன் ஒன்லி பிஎல்டிசி ஃபேன் இந்த பிஎல்டிசி பவர் சேவிங் வித் ரிமோட்டோட வந்துடும் பண்ணிக்கலாம் பவர் கரெக்டுங்க அது ஒரு நாளாக போயிட்டுருக்கு அதுவும் நம்ம பார்த்தீங்களா ஆட்டோபர்க் அந்த மாதிரி போயிட்டுருக்கோம் இது எவ்வளோண்ணா வருது சூப்பர் ஃபேன் இதே இந்த ரேஞ்ச் 3500 to 5000 6000 வரைக்கும் இருக்குங்க நல்லா போயிட்டுருக்க மாதிரி இதில் முக்கியமாக கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வரும் ஆல் கலர்ஸ் எல்லா கலர்லையும் இருக்கீங்க நல்லா போயிட்டுருக்கும் பக்கத்துலனா ஏவல்ஸுங்க ஆமாம் சூப்பர் ஸோ மல்டி கவுண்டர் நம்மளுது எல்லா ஃபேனுமே நம்மகிட்ட இருக்கும் பிளைன் கலராக இருக்குது நல்லா ரிச் லுக் தரும் அப்படிதான் ஸோ ஏவல்ஸ் ஃபேன் பொறுத்தவரை டெக்கரேட்டிவ் மாடல்ஸுங்க டெக்கரேட்டிவ் மாடல்ஸ் எல்லாம் நிறைய மாடல்ஸ் புக் வைஸ் இருக்கும் ஸோ அது நல்லா போயிட்டுருக்கு இதில் டேபிள் பெடல் வால் எல்லாத்துலேயுமே அதுலேயும் இருக்கும் டேபிள் பெடல் வால் எல்லாம் எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது ஓகே இது இந்த மினி ஃபேன்லாம் எவ்வளோ வருது அது சைஸஸ்ங்க ஒவ்வொரு ரூம் சைஸ் தகுந்த மாதிரி இப்போ சின்ன 8 ரூம்னா 24 போதும் எவ்வளோ வருதுன்னு அதே ரேஞ்ச் 1600 ஆரம்பிக்கும் இதே இதில் சின்ன எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது அதையும் நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம் பொறுத்தவரையில் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறது வேறு நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ணுறது வேறு இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே பாத்ரூம் யூஸ் பண்ணுறது இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே பாத்ரூம் யூஸ் பண்ணுறது கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுல இந்த மெட்டல் பாடி இது தனி அது தனி மெட்டல் பாடி ஸோ இந்த ஆஃபீஸ் யூஸ்க்கெல்லாம் பண்ணுறதுல இந்த மாதிரி மாடலுங்க ஆஃபீஸ் யூஸ்க்கு வாங்குறாங்க இப்போ அதெல்லாம் இந்த மாதிரி மாடல் இதெல்லாம் எவ்வளோண்ணா வருது ஸ்டார்டிங் ரேஞ்சு 1000 rupeesலேருந்தே இருக்குங்க 1000 ஆரம்பிக்கும் 1500 வரைக்கும் அப்படியே ஒவ்வொரு மாடல் வைஸ் எல்லாமே இருக்குது ஸோ மற்றது நம்ம எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாமே நம்ம டீல் பண்ணுறோம் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் ஆமாம் ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா A to Z எல்லாமே கிடைக்கும் ஓகே எதாக இருந்தாலும் அவங்க வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் அந்த மாதிரி போட்டாங்கன்னா நீங்கள் பார்சல் கொடுத்து கால் பண்ணிக்குவோம் ஓகே ஸோ ஒரு வாட்ஸ்அப்பில் என்கொயரி அனுப்பினா கூட பண்ணுறோம் இது எல்லாமே ரிப்ளை அனுப்பிடுவோம் ஓகே ஸோ அது நடக்கும் இந்த டெலிவரியில் எவ்வளோ நாள் ரீச் ஆகும் ஒரே நாள் தான் வீட்டுக்கே போய் கொடுக்கலாம் ஓகே உங்கள் வீடியோவில் பார்த்துருவீங்க ஃபேனோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாரு ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பை